மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து சாப்பிட்டதுனால குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் அந்த இருமல் மருந்து தயாரிச்ச தனியார் மருந்து ஆலையினுடைய உரிமையாளரான ரங்கநாதன் சென்னையில் கைது செய்யப்பட்டிருக்கார். காஞ்சிபுரம் ஆலையில சுகாதாரமற்ற சூழல்ல மருந்து தயாரிப்பு நிறுவனம் இயங்கி வந்ததை தடுக்க தவறினது யார் என்பது பற்றி மருந்து கட்டுப்பாட்டுத்துறை முன்னாள் அதிகாரியுடன் கலந்துரையாட இருக்காரு சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித். ஓவர் டு யூ ரஞ்சித். வணக்கம் நேயர்களே. பச்சிளம் குழந்தைகளுக்கு சளி இருமல் காய்ச்சலுக்காக கொடுக்கப்படக்கூடிய இருமல் மருந்துல உயிருக்கே ஆபத்தை உண்டாக்குகிற கெமிக்கலை கலந்து இதனால வட மாநிலங்களில் 20க்கும் அதிகமான குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. நம் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனியில தான் இது தயாரிக்கப்பட்டது. தற்போது அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. முதல்ல நடந்தது என்னன்னு சுருக்கமாக பார்த்து விடலாம். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் கடந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே 20க்கும் அதிகமான குழந்தைகளுக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்படுகின்றது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அடுத்த சில நாட்களுக்குள்ளாகவே அந்த குழந்தைகள் உயிரிழந்து போறாங்க. இதற்கான காரணம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எல்லோருமே 1 முதல் 7 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தான். இந்த குழந்தைகளுக்கு பெருசா பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, சளி இருமல் தான் இருந்தது. அதனால பேரண்ட்ஸ் டாக்டர் கிட்ட குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இருமல் மருந்து, அதாவது டாக்டர் பிரெஸ்கிரைப் பண்ண அந்த இருமல் மருந்தை வாங்கி தந்திருக்கிறாங்க. இப்படி இந்த மருந்தை சாப்பிட்ட அடுத்த சில நாட்கள்லேயே சிறுநீர் கழிக்கிறதுல அந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை தொடங்குது. கடைசியில் கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிடுறாங்க. பிரேத பரிசோதனையில் தான் அந்த அதிர்ச்சிகரமான தகவலானது தெரிய வந்தது. குழந்தைகளின் சிறுநீரக திசுக்கல்ல டை எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட கோல்ட்ரிப் காப் சிரப் மூலமா இது உடம்புக்குள்ள போனது உறுதி செய்யப்பட்டிருக்கு. நம் தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் ஃபார்மா அப்படிங்கிற ஒரு மருந்து நிறுவனம் தான் இந்த இருமல் மருந்துகளை தயாரித்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து தமிழக அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அந்த மருந்து நிறுவனத்தில் ஆய்வு செய்கிறாங்க. சோதனை நடத்தி மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி வைத்ததில் 48.6% டை எத்திலீன் கிளைகால் கலப்படம் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது. முதல்ல கோல்ட்ரிப் மருந்தை தமிழகம் முழுக்க விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த ஆலயம் மூடப்பட்டது. இதன் தொடர்ச்சியா இப்ப ஸ்ரீசன் மருந்து ஆலையின் உரிமையாளர் ரங்கநாதன் சென்னையில் வைத்து கைது செய்திருக்காங்க மத்திய பிரதேச போலீசார். ஸ்ரீசன் மருந்து கம்பெனி தற்சமயம் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கணும், விசாரணைக்கு பிறகு நிரந்தரமாக மூடப்படும்னு அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியை பார்த்து விடலாம். தமிழ்நாடு உடனடியாக ஆய்வு செய்து இதில் நச்சுத்தன்மை இருப்பது என்பது கண்டுபிடித்து உடனடியாக மத்திய பிரதேசத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் ஒடிசா, புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்குமே தகவல் சொல்றோம். ஆனால் மத்திய பிரதேசமும் ஒன்றிய அரசும் இந்த மருந்துல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனா நம்ம தான் இந்த மருந்துல நச்சுத்தன்மை எந்த அளவுக்கான கலப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்திட்டு உடனடியாக 3ஆம் தேதியிலிருந்து ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த கம்பெனியில மருந்து தயாரிக்கிறதுக்கு அனுமதி தராதது மட்டும் இல்ல, க்ளோசர் ஆர்டரும் கொடுத்தாச்சு. 10 நாள் கழிச்சு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு இடையில நேற்றைக்கு முன்தினம் 7ஆம் தேதி ஒரு கிரிமினல் ஆக்ஷனுக்கு அந்த சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்க போனோம். நோட்டீஸ் அவர் வாங்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த நிலையில் நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. இந்த நிலையில் இரவு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட மருந்தை முறையாக ஆய்வு செய்யாத 2 அதிகாரிகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்தியா மட்டுமல்ல, இருமல் மருந்தால் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் இப்போ உலக அளவில் பேசுபொருளாக மாறிடுச்சு. உலக சுகாதார நிறுவனம் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம்னு சொல்லியிருக்கு. குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமான கோல்ட்ரிப் சிரப் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படலன்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஆனால் இந்தியாவுக்குள்ள பல்வேறு மாநிலங்களில் இந்த மருந்தானது விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நம்மிடையே தமிழ்நாடு அரசின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறையின் இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்ற திரு பாஸ்கரன் நேரலையில் நம்முடன் இணைகிறார். அவரிடம் நாம் நம்முடைய கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு மிக்க நன்றி. சார், முதல்ல இது மாதிரியான ஒரு மருந்து கம்பெனி விதிமீறலுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? பொதுவாக யார் எந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அங்க முறையா ஆய்வு செஞ்சிருக்கணும்? மத்திய அரசா, மாநில அரசா? வணக்கம் சார். இதற்கான உரிமம் தற்போதைய சட்டத்தின்படி உரிமங்கள் மருந்து மாநில மற்றும் மைய ஒன்றிய அரசின் ஆய்வாளர்கள் இணைந்து ஆய்வு செய்து அறிக்கை அனுப்பித்து அதற்கான உரிமம் மாநில அரசால் வழங்கப்படுகின்றது. ஒரு சில மருந்துகளுக்கு மாநில அரசு ஒப்புதல் கொடுத்த பின்பு மத்திய அரசுக்கு உள்ள உரிமம்
சென்ட்ரல் லைசன்ஸ் அப்ரூவிங் அத்தாரிட்டி என்று டிசிஜி அவர்களுக்கு அனுப்பப்பட்டு அவரும் ஒப்பந்தம் கையொப்பமிட்டு திருப்பி வரப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட மருந்துக்கு மாநில அரசால் ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் செய்த பின்னு கொடுக்கப்படுகிறது. 2 பேரும் ஆய்வு செய்யறாங்க, சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட். சார் தற்போதைய சட்டத்தின்படி 2 பேரும் ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கணும். சார் இப்போ ஒரு மருந்துக்கு அனுமதி கொடுத்து விட்ட பிற்பாடு அந்த மருந்து முறையாக சுகாதாரமான முறையில் தான் தயாரிக்கப்படுகின்றதான்னு கண்காணிக்கப்பட வேண்டிய பொறுப்பும் 2 மாநில மத்திய அரசுகளுடைய பொறுப்பா இருக்கா? 2 பேருக்கும் இருக்கின்றது. ஒருவருக்கும் இல்ல, 2 பேருக்கு இருக்கு. 2 பேரும் போலாம், 2 பேரும் இன்ஸ்பெக்ட் பண்ணி ஆய்வறிக்கை கொடுத்து மேல் நடவடிக்கை எடுக்கலாம். அப்ப எத்தனை ஆண்டுகள் இடைவெளியில சம்பந்தப்பட்ட மருந்து கம்பெனியில ஆய்வு செய்வாங்க சார் வழக்கமா? சட்டத்தின்படி குறைந்தது வருஷத்திற்கு ஒரு முறையாவது, வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒன்ஸ் இயர் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. சார் இப்ப வருஷத்துக்கு ஒரு முறை ஆய்வு செய்யணும்னா யார் அந்த ஆய்வுக்கு போவாங்க சார்? குறைந்தபட்சம் ஆய்வாளர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, மினிமம் ஒன்ஸ் இன் இயர். அப்ப குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறை ஆய்வுனா ஆய்வு செய்ய போகிற அந்த அதிகாரிகள் யார் சார்? மாநில மாநில மருந்து ஆய்வாளர்கள், முதுநிலை மருந்து ஆய்வாளர்கள், மத்திய அரசினுடைய மண்டல ஜோனல் ஆபீசர்ஸ், மண்டல ஆய்வாளர்கள், உதவி இயக்குனர், யாரும் மருந்து கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வருகின்ற அதிகாரிகள் ஆய்வு செய்யலாம். இந்த அதிகாரிகளுடைய குறைந்தபட்ச கிரேட் நிலை என்னவா இருக்கு? அவங்களோட குறைந்தபட்ச சம்பளம் என்ன சார்? சம்பளம் இப்ப எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்களுடைய பதவி கெஸ்டட் போஸ்ட் மருந்துகள் ஆய்வாளர், முதுநிலை மருந்து ஆய்வாளர் அப்படின்னு இருக்கும். இப்ப கெசட்டட் போஸ்ட்னா உண்மையிலேயே ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு மருந்து கம்பெனி, அதுவும் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்படுகிறது அப்படின்றது தெரிஞ்சும் அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம இருந்திருக்கிறாங்களா? அது ஆய்வின்படி இப்போ இருக்கின்ற ஆய்வின்படி பார்த்தால் 339 + 325 குறைகள் என்று சொல்றாங்க. 39 கிரிட்டிக்கல் அண்ட் 325 350 மேஜர் அப்படிங்கிறாங்க. ஸோ இவ்வளவு இது இருக்குன்னா ஆய்வுல சில குறைகள் இருக்கிற மாதிரி தான் காண்பிக்கின்றது. ஏன்னா அடிக்கடி ஆய்வு செய்து இது பார்த்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு அக்குமுலேட் ஆயிருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்ப இதுக்கு 100% முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது அதிகாரிகள் தானே? இல்ல, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில சமயங்கள் இதுல மருந்து கட்டுப்பாட்டின் தயாரிப்பாளர் பொறுப்பு. ஏன்னா அவர் தான் ஃபுல்லா தயாரிக்கணும், அவர் தான் இது பண்றது, டெஸ்ட் பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும். இவங்க போய் பார்க்கணும், ரேண்டமா சாம்பிள்ஸ் எடுக்கணும், அதை டெஸ்ட் பண்ணணும். இட்ஸ் நாட் எல்லா பேட்சும் எடுக்கணும்னு இல்லை, ஒவ்வொரு பேட்சும் ரேண்டமா தே கேன் கோ அண்ட் டேக் எனி சாம்பிள் அண்ட் டெஸ்ட். சார் இப்போ தமிழ்நாடு முழுக்க, அதாவது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல இந்த சிறப்பு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு நடைமுறையில் நமக்கு தெரியுது. எந்த மாநிலத்திலையும் எந்த இன்ஸ்பெக்டரும் எங்கேயும் எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட கால இடைவெளியில இந்த சிறப்புல சாம்பிள் எடுத்துருக்கணும்ல சார்? ஏன்னா அதுல அனுமதிக்கப்பட்ட அளவை விட சுமார் 50% அளவுக்கு அந்த எத்திலீன் கிளைகால் இருக்கு. நார்மலா சாம்பிள்ஸ் ரேண்டம் தான் எடுப்பாங்க. அதாவது ரேண்டமா இப்ப கடைக்கு போறாங்கன்னா எடுப்பாங்க, மருந்து கம்பெனிக்கு போனாங்கன்னா மருந்து கம்பெனியை அங்க போய் எந்த சாம்பிளும் எடுக்கலாம். இந்த மருந்து இல்ல, பட் இந்த மருந்து எடுக்கலாம். ஏன்னா இதுல ஏற்கனவே இது மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. 1972 நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மும்பையில இதே மாதிரி சம்பவம் நடந்து லென்டின் கமிஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்டா சில எக்ஸ்போர்ட் ஆன மருந்துல ஆயிருக்கு. ஸோ அதனால இது மாதிரி இருக்கிறதுனால இந்த மருந்துகள்ல கவனம் செலுத்தணும், பிளஸ் அதுல வாங்குற பொருட்களுங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அதை கொஞ்சம் கவனம் செலுத்தி 2 இதுலயும் கொஞ்சம் பார்த்துருக்கலாம். சார் முழுக்க அதிகாரிகளின் அலட்சியத்தால இப்ப 20க்கும் அதிகமான குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. முழுக்கவே மருந்து தான் காரணம் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இந்த குழந்தைகளுக்கு இழப்பீடு எதுவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? மருந்து கட்டுப்பாட்டு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விதி இதுல இறந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால இது மருந்து கட்டுப்பாட்டு சட்டம் விதி. அதுல செக்ஷன் 27ல தண்டனைக்குரிய சட்டம் விதியாகும். அதுல 27ல பாத்தீங்கன்னா இட் சேஸ் தட் மினிமம் 10 years அண்ட் எக்ஸ்டெண்டிங் அப் டு லைஃப் இம்ப்ரிசன்மென்ட் தண்டனை இருக்கு. அதை தவிர மினிமம் குறைந்தபட்சம் 10 லட்சம் அபராதம் இருக்கு. அந்த அபராத தொகை இப்போ இதுல இறந்து போயிட்டாங்க, இறந்து போனாங்கன்னா அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கலான் இருக்கு. அந்த ரிலேட்டிவ்ஸும் யாரு அப்படின்னு டெஃபினிஷன்ல கொடுத்துட்டாங்க. யார் ரிலேட்டிவ் அப்படிங்கிறது, யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிலேட்டிவ்ஸ் டெஃபைன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுபடி கொடுக்கலாம். சார் இப்ப 10 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா அந்த உரிமையாளருக்கு? குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள், மேக்ஸிமம் டு லைஃப் இம்ப்ரிசன்மென்ட், ஆயுள் தண்டனை வரைக்கும் போகும். இப்ப அபராதம் 10 லட்சம்னு சொல்றீங்க. இப்ப 20 குழந்தை குறைந்தபட்சம், அதுவும் குறைந்தபட்சம். அப்ப 20க்கும் அதிகமான குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறதுனால அப்ப அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் கிட்ட இருந்து அபராதம் வசூலிச்சு இழப்பீடு கொடுப்பாங்களா அரசு? நீதிமன்றமே சொல்லிடும் இது.
ஓகே சார், அரசு தரப்புல இருந்து இழப்பீடு எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அது அவர்களுடைய ஐ கேனாட் அரசின் முடிவு. ரைட் சார். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரியான மருந்து நிறுவனம் வந்து சார் எம்எஸ்எம்இ கேட்டகரியில் வருதா? அதனால தான் இந்த பிரச்சனைகளா, விதிமுறைகள்லாம் சரியா பின்பற்றப்படாம? நான் அந்த இது எனக்கு அது புரியல. ஏன்னா மருந்து தயாரிக்கணும்னா சட்ட விதிகளில் வந்து சில குறிப்பிட்ட விதிமுறைகள் இருக்கு. இதெல்லாம் வைக்கணும், இப்படி இருக்கணும், இப்படிதான் தரம் இருக்கணும், இப்படிதான் கம்பெனி இருக்கணும்னு இருக்கு. ஸோ தன்னால அந்த மாதிரி வச்சு வர முடியும் அப்படிங்கிறதான் வரணும். அதுக்கு எவ்வளவு செலவாகுங்கிறது ஒரு குறிப்பிட்ட முதல்ல ஒரு எஸ்டிமேட் மாதிரி போட்டாங்கன்னா தெரியும். ஸோ அவங்க தான் வரணுமே தவிர நான் வந்துட்டேன் எனக்கு இப்படிதான் இருக்கு அப்படின்னு வரும் அந்த இதை நான் ஒத்துக்க முடியாது. தரங்கள் கொடுக்க எப்படி இருக்கணும் என்னங்கிறது சட்டத்தில் சொல்லிடுச்சு. ஸோ அது முடியும்னா வரணும், முடியலன்னா வரக்கூடாது, அவ்வளோதான். சார், இப்போ உங்களுடைய பணி அனுபவத்தில் நீங்கள் இது மாதிரி மருந்து கம்பெனிகளுக்கு ஆய்வுக்காக போயிருக்கீங்களா சார்? போயிருக்கேன். ஓகே, குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஏதாவது சம்பவம் ஏதாவது நினைவு இருக்கா உங்களுக்கு? இந்த மருந்து கம்பெனிகள் எப்படி அதிகாரிகளை ட்ரீட் பண்றாங்கன்னு? என்னுடைய சக ஒரு ஆய்வாளர் சேர்ந்து சில சமயம் போயிருக்கோம். பட் நாட் இந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது வருந்தத்தக்கக்கூடிய சூழ்நிலை வரவில்லை, நல்ல வேளையாக. ஆனால் நாங்களாக சும்மா அந்த கம்பெனியை ஆய்வு செய்யும் போது இதே சில ரொம்ப மோசமாக இருந்த கம்பெனிகளை ஆய்வு செய்து மறுநாளே உரிமங்களை ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்து அவங்க ரெக்டிவ் பண்றது வரைக்கும் அது இதுவே பண்றது இல்லை. அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ அதிகாரிகளை வளைக்கிறதுக்கு என்ன மாதிரியான தந்திரங்களை கடைபிடிக்கிறாங்க சார்? எனக்கு தெரியாது சார், இன்னும் யாரையும் வளர்க்கல சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். நேயர்களே, தற்போது இந்த இருமல் மருந்து குடித்து 20க்கும் அதிகமான குழந்தைகள் உயிரிழந்த இந்த சம்பவம் தொடர்பாக கூடிய சீக்கிரமே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது விரைவில் விசாரணைக்கு வரும் என்று கூட எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த இருமல் மருந்து விவகாரத்தில் தமிழக அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.